வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி பண்ணி வீடியோ எடுத்துதான் இல்லப்பா போட்டாச்சுப்பா ஆட்டாத அப்படியே அப்படியே நேரா தலை கொசுடி இதில் கொசு கடிக்குதுல கொசு கடிக்குதுல இல்ல தெரியுது கொசு கடிக்குதுல என்ன சொல்ல பண்றீங்க அப்படியே உட்கார காலை கொசு கடிக்கிறா பொட்டு பொட்டு அடிக்குண்டா நீ உழுவுல சேர்த்துல அந்த பக்கம் திரும்ப அந்த பக்கம் உழுவ போறாங்கடா என்ன பாலிங்கறா மழை பெஞ்சா விஜய் சாயா இப்போ விளாண்டா நீ மழையில நான் விளையாண்டு இருந்திருக்காங்க நினைச்சிட்டேவா ஆமாம் ஏவாப்பா இல்லை கொசு கடியுது தான் ப்ராக்டிஸ் பண்ணுறதே வேணாமா ஐயோ ஏன் மூஞ்சிட்டு வாழச்சு அப்படின்னு இருக்கும் கரெக்டாக நேரம் வந்துச்சு.